हाई फ्रेंड्स वनकम इत बीसी टेक तमिल यूट्यूब चैनल इनके नम्बर पाक वीडियो वह पाती लेटस्टा टीआरबी वन पीजी टीआरबी वो एपड़ी आनलेन मूल्यों अप्लिकेशन अप्ले पड़नों एपड़ी वो डाकमेंट अपलोड पड़नों अलग वो डाकमेंट फर्स्ट वेम डीटेलसुमें नम्बर वीडियो पाको वीडियो कड़ी वे स्किपन पांग कुछ नहीं स्किपन ना स्टेप डीटेल्स कोई चांसस् रोमे अधिकम वीडियो कड़ी वे स्किपन पांग वीडियो पाक मटम वीडियो उंग फ्रेंड्स अंड रिलेटिवसुके शेर पड़ेंगे पीजी टीआरबी की अप्ले पड़पा अब डाकमेंट्स एट्क हेल्पुला वीडियो को पाकल गूगल टीआरबी वेबसाइट नहीं क्लिक पड़ोने टीचर रिक्रूटमेंट बोर्ड वेबसाइट वो डिस्प्ले आई वो फर्स्ट नहीं क्लिक पड़ी अब मोदे फर्स्ट वह पाती आनलेन अप्लिकेशन अंड सिलबस डिस्प्ले आगे अंत लिंक क्लिक पड़ोने आनलेन अप्लिकेशन और लिंक सिलबस लिंक सिलबस लिंक क्लिक पड़ी नहीं यूस पड़को डिस्क्रिप्शन वह पाती लिंक ना कुत्रे क्लिक पड़ा डेटा अंत वेबल के वरल सिलबस वेगा डनलोड पड़ी पड़को सर नम्बर आनलेन अप्लिकेशन पोर्टल लिंक पड़ोने उम्र पेज ओपन आगे वो अप्लिकेशन आरमों वो अप्लिकेशन मुड़ुद कंप्यूटर बेस वो एक्साम डीटेल्स कुत्तर प्लस नोटिफिकेशन इंस्ट्रक्शन उम्मीद पाती कैंडिडेट का इंस्ट्रक्शन तमिल इंग्लिश रेमे कुमें अप्लिकेशन डाउट अब हेल्प पड़ा हेल्प डिस्क नंबर उतरें टाइमिंग कुत्में कम कमिंग कपड़ा इनके पेमेंट रिलेटडा एदाच प्राब्लम इनकोरीसा इमेल ऐडी की उम्र डीटेल्स नहीं शेर पड़े मूल्यों हेल्प पड़ोसा सर ओके अप्लिकेशन लागिन पेजुकी मेल वो क्लिक पड़ो अप्लिकेशन लागिन पेज फर्स्ट वह पाती रिजिस्ट्रेशन कैंडिडेट न्यू रिजिस्ट्रेशन अपन रिजिस्ट्रेशन पड़ी अभी पेंडिंग वीरें अब रिजिस्ट्रेशन कैंडिडेट ऑप्शन क्लिक पड़ी कंटिन्यू पड़ी इतने वर्ष यूस पड़ा यूस आईडी पासवर्ड यूस पड़ी लागिन पड़ मुड़ा अद्जुक सर वर्ष रिजिस्टर पड़ी आगे टीएनपीएससी मारे सर वो रिजिस्ट्रेशन कंटिन्यू आगा एक्साम रिजिस्ट्रेशन पड़नों पलस वो यूस पड़ी डाइवर्स कमर कैंक न्यू रिजिस्ट्रेशन पड़ी आगे सर ओके रिजिस्ट्रेशन पड़े न्यू यूसर अब क्लिक पड़ेंगे न्यू यूसर क्लिक पड़ोने स्टेप्स वो अब कटी वो अप्लिकेशन अब प्रासेस वो कुछ पर्सनल इंफॉर्मेशन एजुकेशन क्वालिफिकेशन फोटो सिग्नेचर अपलोडिंग प्रीव्यू मुड़ी अब डाकमेंट वो पेमेंट पड़े मुड़चरल अब डाकमेंट नहीं डनलोड पड़ा अब डाकमेंट अपलोडिंग वह पाती फोटो सिक्नचर मुड़ उड़े डाकमेंट अपलोड कटती वो पत्त पन्न विधान डाकमेंट वधान डाकमेंट फोटो सिक्नचर से और पत् पद विधान डाकमेंट्स वो अपलोड पड़ा वो सो अगर पाकल सर अपरमेट वह पाती फोटो सिक्नचर रिसोल्यूशन नहीं स्कैन पड़नों मोडल वो अपलोड पड़नों फार्मेट नहीं अपलोड पड़नों एल डीटेलसूँ को एक्सामेशन फीस पर पाती बीसी एमबीसी मेरी एल कम्यूनिटी में पाती ईनू फीस एससी एसटी मेरी इलाको इरूत्र फीस वो पेमेंट पड़ी पेमेंट आप्शन वह पाती नेट बैंकिंग डेबिट कार्ड क्रेडिट कार्ड मूल्यों में पेमेंट पड़ी नेट बैंकिंग यूस पड़ी पेमेंट पड़ेप उम्मीद प्लस पदा एक्स्ट्रा हो इत नहीं एटीएम कार्ड यूस पड़ी पेमेंट पड़ेप उमेंट कुछ कमिया होगा सर फॉर्म्स वो फिलअप पड़े ना पाला ओके टर्म्स अंड कंडीशन नहीं पड़ी पाको पड़ी पाटेट ई अग्री टू रीड अंडरस्टैंड टू अग्री फॉर इन इंस्ट्रक्शन अब क्लिक पड़े कंटिन्यू बटन क्लिक पड़ो कंटिन्यू बटन क्लिक पड़ने वो पाती पोस्ट के अप्ले पड़ी अब कम आरमारी नोटिफिकेशन डीटेलस नम्बर कुत्तरको वीडियो कड़े एंड कार्ड वो पाकल डिस्क्रिप्शन को नोटिफिकेशन फुला पाटेटे अप्ले पड़ी ना पोस्ट ग्राजुएट असिस्टेंट नम्बर अप्ले पड़ो क्लिक पड़े मेजर एड़कें अब कम मेजर नहीं सेलक्शन पड़ी को एसएसएलसी उंगे पेर वो मार्क्शीटे एपी को टेंत मार्क्शीटी अंतर नहीं अड़कों अत पाती कुमें नेशनलिटी कैशनलिटी को अदर नहीं हेडिकापा अपने आप्शन कसन एस को नोना नो को एसन टाइप आफ नहीं हेडिकापा अपने को रिजिस्टर पड़ अंत हेडिकाप अटल नंबर वो कुमार एव्वल पर्संटेज आफ नहीं कुछ मेन वो सर हेडिकापा अप्ले पड़ेव धारा
நான் சொல்ல தேவையில்ல சரிங்களா. அதுக்கப்புறம் உங்களோட ஜெண்டர் மேலா ஃபீமேலா அப்படின்ற கேட்கும். உங்களுக்கு நீங்க அப்ளை பண்ற கேண்டிடேட் வந்து பாத்தீங்கன்னா மேரிடா அன்மேரிடா அப்படின்ற ஆப்ஷன் கேட்கும், அது நீங்க கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பெண்ணாக இருக்கும் பட்சத்தில் நீங்க வந்து டெசிட்டிவ் வீடியோவா ஆதரவு அற்ற விவதையா அப்படின்ற ஆப்ஷன் ஒன்று கேட்கும். அது எஸ்னா எஸ் கொடுங்க. எஸ்ன்னு கொடுத்தீங்கன்னா நீங்க வந்து அதுக்கான டாக்குமெண்ட் வைக்கணும். டெசிட்டிவ் வீடியோ வேற, வீடியோ வேற சரிங்களா, ஆதரவு அற்ற விவதை வேற, விதவை வேற சரிங்களா, அதை நீங்க பாத்துக்கோங்க. இன்கேஸ் மேரேஜ் ஆன இது எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா நோ கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கான கம்யூனிட்டி சர்டிபிகேட் ஓகேங்களா, கம்யூனிட்டி சர்டிபிகேட் நீங்க வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்களா, கவர்மெண்டால வழங்கப்பட்ட கம்யூனிட்டி சர்டிபிகேட் கொடுத்துருக்காங்களா, எஸ் ஆர் நோ ஆப்ஷன் கேட்கும். எஸ் கொடுத்துக்கோங்க. அதுல வந்து நீங்க என்ன கம்யூனிட்டியோ அதை நீங்க செலக்ஷன் பண்ணிக்கோங்க. இப்ப எம்பிசி ஒன் இயர்ஸ் அப்படின்னா அவங்களுக்கு வன்னியகுல சத்திரியர் மட்டும் தான் உட்பிரியா வரும், அதை நீங்க பாத்துக்கோங்க. இதே எம்பிசி ஒன் இயர்னா உங்க சர்டிபிகேட்ல கம்யூனிட்டி சர்டிபிகேட்ல என்ன மென்ஷன் பண்ணிருக்காங்களோ, ஒரு சிலருக்கு வந்து வன்னியகுல சத்திரியர் மட்டும் மென்ஷன் பண்ணிருப்பாங்க, ஒரு சிலர் வன்னியர் மட்டும் மென்ஷன் பண்ணிருப்பாங்க சரிங்களா. அது நீங்க என்ன மென்ஷன் பண்ணிருக்காங்களோ அது மட்டும் பார்த்து இதுல நீங்க மென்ஷன் பண்ணிக்கோங்க. இன்கேஸ் இந்த எம்பிசியில் இல்லாதவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எம்பிசி அண்ட் டிஎன்சி ஆப்ஷனில் இருக்கும், அந்த கம்யூனிட்டியும் நீங்கள் வந்து தேடி பார்த்து நீங்கள் போட்டுக்கோங்க சரிங்களா. இந்த அந்த எம்பிசி விங்கிறதுக்கு வந்து இதுலேருந்தே ஆப்ஷனும் ஓப்பன் பண்ணியிருக்காங்க, அதை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க சரிங்களா. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கம்யூனிட்டி உட்பிரிவு செலக்ஷன் பண்ணிட்டு உங்களுடைய ஜாதி சான்றிதழ் அப்பாவுடைய பேர் வந்து பிரிண்ட் ஆகியிருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கும், எஸ் கொடுத்துக்கோங்க. இன்கேஸ் ஒரு சிலருக்குலாம் வந்து அவங்களுடைய ஹஸ்பண்டுடைய பேர் வந்து ஃபிக்ஸ் ஆகிருக்கும், மேரேஜ் ஆன கேண்டிடேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்டோட பேர் வந்து ஃபிக்ஸ் ஆகிருக்கும், அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. இருந்துச்சு அதாவது அப்ளை பண்ற அந்த கம்யூனிட்டி சர்டிபிகேட்ல அப்பாவோட பேர் இருக்குன்னா எஸ் கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கம்யூனிட்டி சர்டிபிகேட்டை நீங்க என்ட்ரி பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து எக்ஸர்வீஸ் மேனா கேட்கும், எக்ஸர்வீஸ் மேன் இருந்துச்சுன்னா எஸ் கொடுங்க, இல்லைனா நோ கொடுத்துருங்க. அப்புறம் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் வந்து நீங்க என்ட்ரி பண்ணிக்கோங்க சரிங்களா. டேட் ஆஃப் பர்த் என்ட்ரி பண்ணிட்டு அடுத்து நீங்க கவர்மெண்ட் எம்ப்ளாயா, எஸ் ஆர் நோ ஆப்ஷன் கேட்கும். எஸ் கொடுத்து எஸ்னா எஸ் கொடுங்க, நோனா நோ கொடுத்துக்கோங்க ஓகேங்களா. எஸ் கொடுத்தீங்க அப்படின்னா எப்பத்துலேருந்து நீங்க வந்து ஜாயின் பண்ணீங்க கவர்மெண்ட் சர்வீஸ்ல அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன், நோனா நோனா அந்த டேட்டா வந்து உங்களுக்கு கேட்காது சரிங்களா. அடுத்து வந்து இமெயில் ஐடி கொடுத்துக்கோங்க. இந்த இடத்துல உங்களுக்கு டாட் டாட்டா தான் இமெயில் ஐடி வரும், அதனால இந்த இடத்துல இமெயில் ஐடி தெளிவாக கொடுத்துட்டு அந்த இமெயில் ஐடியை பார்த்து கூட இங்கே டைப் பண்ணிக்கோங்க. இல்லை ரெகுலராக யூஸ் பண்ணுற இமெயில் ஐடியை நீங்கள் ரெண்டு இடத்துலையும் வந்து பேஸ்ட் பண்ண வேண்டியதாக வரும் சரிங்களா. அடுத்து வந்து மொபைல் நம்பர், மொபைல் நம்பர் கொடுத்து ஓடிபி கொடுத்துக்கோங்க. மொபைல் நம்பர் நீங்கள் அப்ளை பண்ணுற இடத்துலேயே இருக்கணும், ஒர்க்கிங்கில் இருக்கணும், மெசேஜஸ்லாம் கரெக்டாக வருதான்னு பார்த்துட்டு அந்த நம்பரை கொடுத்து ஓடிபி கொடுத்து என்ட்ரி பண்ணிட்டுக்கோங்க. என்ட்ரி ஓடிபி என்ட்ரி பண்ணி முடிச்சுட்டு இந்த நம்பர் வெரிஃபிகேஷன் கூட இங்கே என்ட்ரி பண்ணிட்டு சப்மிட் அப்படின்றத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோடனே உங்களுக்கான ஐடி பாஸ்வேர்டு வந்து டிஸ்பிளே ஆகும், அதை நீங்கள் பிரிண்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இது போல தான் ஐடி பாஸ்வேர்டு வரும், இது உங்களுடைய மெயில் ஐடிக்கும் வரும், உங்களுடைய மொபைல் நம்பருக்கும் வரும், இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆனால் இதில் வந்துட்டுருக்கிற இந்த பாஸ்வேர்டை நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியாது, நீங்கள் லாகின் பண்ணிங்கன்னா உங்களை பாஸ்வேர்ட் சேஞ்ச் பண்ண சொல்லி கேட்கும். பெரும்பாலும் உங்களுடைய மொபைல் நம்பரை நீங்கள் பாஸ்வேர்டை சேஞ்ச் பண்ணிக்கலாம் சரிங்களா. இப்போ லாகின் பண்ணி பார்க்கலாம். லாகின் பண்ணோடனே உங்களுக்கு வந்து இப்படி தான் கேட்கும், உங்களுடைய ஓல்டு பாஸ்வேர்டு அதாவது டிஆர்பி வெப்சைட் மூலியமாகவே வந்தால் அந்த பாஸ்வேர்டை என்ட்ரி பண்ணிவிட்டு உங்களுடைய மொபைல் நம்பரை ரெண்டு வரையும் நீங்கள் என்ட்ரி பண்ணி சேஞ்ச் பாஸ்வேர்டு கொடுத்தீங்கன்னா பாஸ்வேர்டு வந்து சேஞ்ச் ஆகிடும். பாஸ்வேர்டை சேஞ்ச் பண்ணோடனே இந்த மாதிரி ஒரு பாஸ்வேர்டு சேஞ்சிங் சக்ஸஸ்ஃபுல்னு மெசேஜ் வரும், அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. அகைன் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் அப்படியே தான் வரும், ரீட் அண்டர்ஸ்டுட் ஆர் இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு கிளிக் பண்ணிட்டு கண்டினியூ பண்ணுற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. உள்ளே லாகின் வந்தோடனே ஃபஸ்ட்டு உங்களுடைய ஆரம்பத்தில் அடித்த அந்த பேர், நீங்கள் அப்ளை பண்ண சப்ஜெக்ட், உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து, உங்களுடைய இமெயில் ஐடி, மொபைல் நம்பர் இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எடிட் ஆகாத மாதிரி லாக் ஆகியிருக்கும் சரிங்களா. இப்போது இதில் அடிஷ்னலாக வந்து நம்மளுடைய ஃபாதர் நேம், மதர் நேம், கேண்டிடேட் ஃபாதர் நேம், மதர் நேம், அவங்க எந்த மாவட்டம், அப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மெடிக்கலாக இஷ்யூவாக இருக்காங்களா, அதாவது அவங்களோட அன்ஹெல்த்தியாக இருக்காங்களா, இல்லை அப்ளை பண்ணுற கேண்டிடேட் ஃபீமேலே இருந்தாங்கன்னா அவங்க வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்களா, அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ்லாம் இதில் வந்து என்ட்ரி பண்ணணும். அடுத்து வந்து அவங்களோட ரிலிஜன் என்ன, அடுத்து அவங்க வந்து இது வந்து ஸ்பெஷல் ரிசர்வேஷன் கோட்டான்னு தனியாக ஒரு ஜீவோ கொடுத்துருக்காங்க, இது வந்து செகண்ட் கிரேட் டீச்சருக்குன்னு நினைக்கிறேன், இல்லைனா ஹைடெட் இருக்காங்க இல்லையா ப்ரொமோஷனுக்கோசரம் இல்லை கவர்மெண்ட்டாக மாற்றிருக்கு அந்த பிளாக் ஏஜ் வேகன்சின்னு சொல்லி அவங்க வந்து இதாக கொடுத்துருப்பாங்க ஓகேங்களா. அது வந்து மென்ஷன் பண்ணுறதுக்கோசரம் இருக்கும், இது கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸாக இல்லை ஹைடெட்டில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் இது ஆப்ஷன் எஸ் கொடுக்கணும், இது மீதி எல்லாத்துக்குமே வந்து நோ தான் ஆப்ஷன். அடுத்து வந்து ஐடி ப்ரூஃப் கேட்டிருக்காங்க, ஐடி ப்ரூஃப் உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை நீங்கள் கொடுக்கோங்க. நான் வந்து ஆதார் கார்டு வச்சுருக்கேன், ஆதார் கார்டு நம்பர் இங்கே என்ட்ரி பண்ணிக்கிறேன். அடுத்து வந்து பர்மனெண்ட் அட்ரஸ் அண்ட் ஃபார் ரெசிடென்டல் அட்ரஸ், ரெண்டுமே வெவ்வேறு அட்ரஸாக இருந்துச்சுன்னா ரெண்டும் வெவ்வேறாக கொடுத்துக்கோங்க, இல்லை ரெண்டுமே ஒன்று அப்படின்னா இந்த அட்ரஸை மட்டும் நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு சேம் ஆஸ் பர் பர்மனெண்ட் அட்ரஸ் அப்படின்றத கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் அண்டு கண்டினியூ பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.
இப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டெப் முடிச்சோடனே ரெண்டாவது ஸ்டெப் இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய எஜுகேஷன் பர்ஃபெக்ட் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் செலெக்ஷன் பண்ண வேண்டும். கேட்டகரி 1 ஏ, கேட்டகரி பி, கேட்டகரி சி அப்படின்னு சொல்லி செலெக்ஷன் பண்ண வேண்டும். இது பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் கிராஜுவேட் வித் 50% ஆஃப் மார்க், ஓகேங்களா. பிஜியில் வந்து 50% ஆஃப் மார்க் எடுத்து ரெகனைஸ்டு அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகத்தில் நீங்கள் வந்து பிஎட் வந்து நீங்கள் படிச்சிருந்தால் போதும். அந்த பல்கலைக்கழகம் நேஷனல் கவுன்சில் ஆஃப் டீச்சர் எஜுகேஷன் ரெகனைஸ்டு இன்ஸ்டியூட்டாக இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ஷன் தான், ஓகேங்களா. அது பெரும்பாலும் இதுதான் வரும். மற்றவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் அடுத்தடுத்து இருக்கிறவங்களுக்கு வெவ்வேறு மாதிரி வரும், ஓகேங்களா. அதை நீங்கள் படித்து பார்த்துக்கோங்க. பெரும்பாலும் பிஜி முட்டு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் இந்த மாதிரி எடுக்கிறவங்களுக்கு நான் இந்த ஆப்ஷன் தான் செலெக்ஷன் பண்ணுறேன். இந்த இது வந்து நீங்கள் படித்து பார்த்துக்கோங்க. சப்போஸ் நீங்கள் அப்ளை பண்ணுறதா இருந்தாலும் இதை நீங்கள் ஒரு கிளாஸ் படித்து பார்த்துக்கோங்க. படித்து பார்த்துட்டு நீங்கள் உங்களுக்கு எது எலிஜிபிள் வருதோ அதை நீங்கள் செலெக்ஷன் பண்ணிக்கோங்க, ஓகே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 10th டீட்டெயில்ஸ் நீங்கள் கொடுக்க வேண்டியது வரும். 10th வந்து என்ன போர்டில் நீங்கள் படிச்சிங்க, நீங்கள் மெட்ரிகுலேஷன் படிச்சிருந்தாலும் சரி, ஆங்கிலோ இந்தியன் படிச்சிருந்தாலும் சரி, இல்லை தமிழ்நாடு போர்டில் படிச்சிருந்தாலும் சரி, சேம் இதே தான். சிபிஎஸ்சி அந்த மாதிரி தனியாக படிச்சிருந்தீங்க ஓப்பன் ஸ்கூலில், அது நீங்கள் செலெக்ஷன் பண்ணிக்கோங்க. அப்புறம் எந்த மாதம் எந்த வருஷம் நீங்கள் பாஸ் பண்ணீங்க, மார்ச் மாதம் இருக்கலாம், ஏப்ரல் மாதம் இருக்கலாம், அந்த நீங்கள் மாதத்தை நீங்கள் மேலே, அதாவது மார்க் ஷீட்டில் மேலே டாப்பில் இருக்கும், ஓகேங்களா, உங்கள் பேருக்கு நேர் ஆப்போசிட்டில் இருக்கும் அந்த மாதத்தில் இது வந்து என்ட்ரி பண்ணிக்கோங்க. மார்ச் ஏப்ரல் அந்த மாதிரி இருக்கும், நீங்கள் பாஸ் பண்ணால் வருஷத்தை என்ட்ரி பண்ணிக்கோங்க. அடுத்து எவ்வளோ பர்சன்டேஜ் ஆஃப் மார்க், டோட்டல் மார்க் எவ்வளோ, நீங்கள் எடுத்த மார்க் எவ்வளோ அப்படின்னு சொல்லி போட்டு டோட்டல் பர்சன்டேஜ் போட்டுக்கோங்க. தமிழ்மொழி கல்வி படிச்சிருக்கீங்கன்னா நீங்கள் வந்து என்ன வந்து நீங்கள் மீடியம் படிச்சிங்க, இங்கிலீஷ் மீடியமா தமிழ் மீடியமா, அதை நீங்கள் செலெக்ஷன் பண்ணிக்கோங்க. தமிழில் ஒரு லாங்குவேஜாக எடுத்து பாஸ் பண்ணிங்களா அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் நீங்கள் கொடுத்துக்கோங்க, சரிங்களா. அதே போல் தான் 10th டுவெல்த்துக்கும் அதே போல் தான், என்ன இயர் பாஸ் அது கொடுக்கணும், பர்சன்டேஜ், அப்புறம் மீடியம். அடுத்து வந்து டிகிரி, டிகிரி வந்து நீங்கள் என்ன படிச்சிங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். இதில் இன்டெகிரேட்டே இருக்குது, பிஎஸ்சி இருக்கும், காமனாக இருக்கும். ஸோ கரெக்டாக வந்து நீங்கள் என்ன செலெக்ஷன் பண்ணீங்களோ அந்த சப்ஜெக்ட்டுக்கு ஏற்ற மாதிரி டிகிரியை நீங்கள் செலெக்ஷன் பண்ணிக்கோங்க. எப்போ ஜாயின் பண்ணீங்க, எப்போ வந்து வெளியே வந்தீங்க, எப்போ வந்து டிகிரியை முடிச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணணும். அப்புறம் எந்த யூனிவர்சிட்டியில் நீங்கள் படிச்சிங்க, இந்த யூனிவர்சிட்டி இருக்குது, நீங்கள் என்ன யூனிவர்சிட்டியில் படிச்சிங்கன்னு சொல்லுங்கள். லிஸ்ட் ஆஃப் யூனிவர்சிட்டிஸ் இருக்குது, அதை நீங்கள் செலெக்ஷன் பண்ணிக்கோங்க. இன்கேஸ் வேறு யூனிவர்சிட்டி இருக்குது அப்படின்னா அதர் ஸ்டேட் யூனிவர்சிட்டி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கொடுத்துக்கோங்க. என்ன யூனிவர்சிட்டியோ அதை நீங்கள் செலெக்ஷன் பண்ணிக்கோங்க. அப்புறம் மந்த் அண்ட் இயர் ஆஃப் பாசிங், எப்போ நீங்கள் டிகிரி வந்து பாஸ் பண்ணீங்களோ அதை நீங்கள் கொடுத்துக்கோங்க. அங்கீகரிக்கப்பட்ட கல்லூரியா, எஸ் கொடுக்கோங்க. அடுத்து நீங்கள் எப்படி படிச்சிங்க, டிஸ்டன்ஸ் எஜுகேஷனா, இல்லை ரெகுலராக, இல்லை பார்ட் டைமாக படிச்சிங்களா, இல்லை ஓப்பன் யூனிவர்சிட்டியில் படிச்சிங்களான்னு கேட்பாங்க. ஓப்பன் யூனிவர்சிட்டினா உங்களுக்கு வந்து அது கொடுக்கவே தேவையில்லை. அதாவது ஓப்பன் யூனிவர்சிட்டின்றப்ப டேரெக்டாக வந்து நீங்கள் டிகிரி 10th+2 முடிக்காமல் நீங்கள் டேரெக்டாக படிக்கிறது அது இப்போ எலிஜிபிளே கிடையாது, சரிங்களா. அதனால் நீங்கள் டிஸ்டன்ஸ் எஜுகேஷனில் படிச்சோன்னா டிஸ்டன்ஸ் கொடுங்க, ரெகுலர்னா ரெகுலர்னு கொடுத்துக்கோங்க, சரிங்களா. அதை நீங்கள் பார்த்து கொடுத்துக்கோங்க. உங்களுடைய ப்ரொஃபஷனல் சர்டிஃபிகேட்டில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க இது வந்து எந்த மாதிரி ஒரு படிப்பு அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, அதை நீங்கள் கொடுத்துக்கோங்க. அப்புறம் ஓவரால் பர்சன்டேஜ் வந்து நீங்கள் டிகிரியில் எவ்வளோ, நீங்கள் என்ன மீடியம் படிச்சிங்க, இனி உங்களுடைய ஃபர்ஸ்ட் லாங்குவேஜ் என்ன, ஓகேங்களா. தமிழில் வந்து ஒரு படமாக எடுத்து படிச்சிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க, அதை எஸ் கொடுத்துக்கோங்க. அடுத்து வந்து அது முடிச்சோடனே பிஜி, பிஜியில் நீங்கள் வந்து மேஜராக என்ன எடுத்து படிச்சிங்க, இதில் இத்தனை ஆப்ஷன் இருக்குது. யூஜி இன்டெகிரேட், அதாவது யூஜிலேயே 5 வருஷம் நீங்கள் வந்து படிச்சலாம், யூஜி வித் பிஜி அது எப்படி படிச்சிங்களா, இல்லை தனியாக வந்து எம்ஏ எம்பிடி அப்படின்னு இன்டெகிரேட்டாக படிச்சிங்களா, அந்த மாதிரி ஆப்ஷன் உங்களுக்கான குவாலிஃபிகேஷனை கரெக்டாக பார்த்து நீங்கள் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு அதுவும் அதே போல் தான், பிஜி நீங்கள் எப்போ வந்து ஜாயின் பண்ணீங்க, எப்போ வந்து ரிலீவ் ஆனீங்க, எப்போ வந்து பாஸ் பண்ணீங்க, அப்புறம் ரெகனைஸ்டு யூனிவர்சிட்டியா, அப்புறம் என்ன யூனிவர்சிட்டியில் படிச்சிங்க, அப்புறம் என்ன ரெகுலரில் படிச்சிங்களா, டிஸ்டன்ஸில் படிச்சிங்களா, எவ்வளோ பர்சன்டேஜ், இதே போல் தான் வந்து பார்த்தீங்கன்னா பிஎடுக்கும் அதே மாதிரி தான், இதே ஆப்ஷன் தான் நீங்கள் கொடுக்குறீங்க, ஓகேங்களா. யூஜியிலையும் பிஜிலையும் பிஎடும் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான். என்ன கோர்ஸ் செலெக்ஷன் பண்ணீங்க, என்ன மேஜர் உங்களுக்கு, எப்போ ஜாயின் பண்ணீங்க, எப்போ ரிலீவ் ஆனீங்க, எப்போ எந்த மந்த் பாஸ் பண்ணீங்க, என்ன யூனிவர்சிட்டி, ரெகனைஸ்டு யூனிவர்சிட்டியா, தமிழ் நீங்கள் ஒரு லாங்குவேஜ் படிச்சிங்களா, என்ன மீடியம், இதுதான் வந்து மூணுத்துக்குமே காமனாக ஒன்று தான். இது மூணு நீங்கள் கரெக்டாக பண்ணிங்களா போதும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் வழி கல்வி, ஓகேங்களா. தமிழ் வழி கல்வின்றது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 10th+2 யூஜி பிஜி பிஎட் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மீடியம் படிச்சிருந்தால் மட்டும்தான் இது நீங்கள் எஸ் கொடுக்க முடியும், இல்லைனா நோ தான், சரிங்களா. இப்போ நான் அப்ளை பண்ணுற கேண்டிடேட் வந்து பார்த்தீங்கன்னா மேஜர் இங்கிலீஷ்ன்றதால இந்த தமிழ் மீடியம் சர்டிஃபிகேட் கேட்குமா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. இன்கேஸ் தமிழ் மீடியம் வேணுன்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மீடியம் சர்டிஃபிகேட்டை வந்து வாங்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ண பாருங்கள், ஓகேங்களா. அடுத்து வந்து நீங்கள் அப்ளை பண்ணால் இந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் அப்ளை பண்ண அந்த சப்ஜெக்ட்டு தான் நீங்கள் யூஜியில் படிச்சிங்களா அப்படின்னு கேள்வி கேட்குது. அதே போல் பிஜிலையும் அதே மாதிரி தான் படிச்சிங்களா, யூஜிலையும் பிஜிலையும் சேம் மேஜர் தான் நீங்கள் எடுத்து படிச்சிங்களா அப்படின்ற ஆப்ஷன் கேட்குது. இது எல்லாமே எஸ் கொடுத்துக்கோங்க. அடுத்து வந்து 10th+2 யூஜி, இதில் எல்லாமே உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் லாங்குவேஜ் வந்து என்ன இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் எல்லாமே தமிழ் அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன், ஓகேங்களா. இது எல்லாமே முடிச்சுட்டு சேவ் அப்படின்றது கொடுத்துக்கோங்க, சேவ் அண்டு கண்டினியூ கொடுத்துக்கோங்க. அடுத்ததாக ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் முடிச்சோன்னே அடுத்ததாக ஃபோட்டோ அப்லோட் பண்ணணும். ஃபோட்டோ வந்து பார்த்திங்கன்னா ஜேபிஜே ஃபார்மேட்டில் 20-60 KB குள்ளே நீங்கள் வந்து ஃபோட்டோ அப்லோட் பண்ணணும் ஜேபிஜே ஃபார்மேட்டில். இது முடிச்ச உடனே அடுத்து சிக்னேச்சர்,
ஃபோட்டோ இருக்கிற லொக்கேஷன் செலக்ஷன் பண்ணி அப்லோடு நீங்கள் கொடுத்தீங்கன்னா ஃபோட்டோ இங்கே வந்து டிஸ்பிளே ஆகும். உங்கள் ஃபோட்டோ தானே கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அடுத்து நெக்ஸ்ட்டுன்னு கொடுத்துக்கோங்க. ஃபோட்டோ அப்லோட் பண்ணி முடிச்சிட்டோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சிக்னேச்சர் வந்து பார்த்தீங்கன்னா 10-30 KB JPEG ஃபார்மெட்டில் அப்லோட் பண்ணோம். சேம் ஃபோட்டோ எப்படி அப்லோட் பண்ணணுமோ அதே போல் தான் சூஸ் ஃபைல் கொடுத்து அப்லோடுன்றது கொடுத்துட்டு அப்லோட் ஆன உடனே கன்ஃபார்ம் பண்ணிட்டு கண்டினியூ பட்டன் கிளிக் பண்ணணும். ஃபோட்டோ சிக்னேச்சர் எல்லாமே முடிச்சோன்னே வந்து பார்த்தீங்கன்னா இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே PDF ஃபார்மெட்டில் மட்டும்தான் நீங்கள் வந்து அப்லோட் பண்ணணும் சரிங்களா. ஜாதி சான்றிதழ், 10th மார்க்ஷீட்டு, +2 மார்க்ஷீட்டு, டிகிரி சர்டிஃபிகேட் ஓகேங்களா. இதில் ப்ரொஃபஷனல் வைக்காதீங்க, டிகிரி சர்டிஃபிகேட்டே தான் வைக்கணும். அவங்க வந்து ப்ரொஃபஷனல் கேட்கல சரிங்களா. அடுத்து வந்து கன்சல்டேட் மார்க்ஷீட், ஓவரால் மார்க்ஷீட் இருக்கும் இல்லையா யூஜியில், அது வைக்கணும். அடுத்து பிஜி டிகிரி சர்டிஃபிகேட்டு, பிஜி கன்சல்டேட் மார்க்ஷீட்டு, அப்புறம் பிஎட் சர்டிஃபிகேட்டு, பிஎட் கன்சல்டேட் மார்க்ஷீட்டு, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 2 MB நீங்கள் வந்து PDF மட்டும்தான் அப்லோடு பண்ணணும் சரிங்களா. PDF அப்லோடு பண்ண உடனே உங்களுக்கு வந்து அது பக்கத்திலே அந்த ஃபைலோட டீட்டெயில்ஸ் காட்டும், அதை நீங்கள் கிளிக் பண்ணி வியூ பண்ணி பார்த்துக்கலாம் சரிங்களா. ஓகே, இது அப்லோட் பண்ணலாம். இந்த அப்லோட் மட்டும்தான் கொஞ்சம் இந்த வெப்சைட்டில் கொஞ்சம் லேட் ஆகுது, எல்லாமே அப்லோட் பண்ணிடலாம். சாரி, 2 MB இல்லை, 1 MB நீங்கள் வந்து PDF நீங்கள் அப்லோடு பண்ணணும் சரிங்களா. அதுக்குள்ளே இருக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்துக்கோங்க சரிங்களா. ஃபைலை சூஸ் பண்ணி அப்லோடு பண்ணிவிட்டு அப்லோடு அப்படின்னு சொல்லி கிளிக் பண்ணுங்கள். அது லோட் ஆகி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் ஆகிடும். 1 MB இருக்கிற மாதிரி PDF ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சம் கிளாரிட்டியாக இருக்கணும், ஏன்னா அவங்களே சொல்லியிருக்காங்க நீங்கள் அப்லோட் பண்ணுற டாக்குமெண்ட் வந்து தெளிவாக இல்லாமல் இருந்துச்சுன்னா அப்ளிகேஷனை நாங்கள் ரிஜெக்ட் பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பார்த்து நீங்கள் தெளிவாக அப்லோட் பண்ணிக்கோங்க. இப்போ டாக்குமெண்ட் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று விடாமல் வந்து நம்ம அப்லோடு பண்ணிட்டோம். நீங்களும் இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு அந்தந்த டாக்குமெண்ட்டுக்கான பேரை நீங்கள் அதில் டைப் பண்ணி வச்சுட்டீங்க, நேம் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அப்லோடு பண்ணுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம டாக்குமெண்ட் எல்லாமே நம்ம கிளிக் பண்ணியும் பார்த்துக்கலாம். கிளிக் பண்ணாங்கன்னா நம்மளுக்கு வந்து டாக்குமெண்ட் வந்து டவுன்லோட் ஆகும், அதை நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். உங்களோட அதான் கன்ஃபர்மேஷன் பண்ணிவிட்டு சப்போஸ் நீங்கள் தப்பாக இருந்துச்சுன்னா எடிட் ஆப்ஷன் கொடுத்து நீங்கள் திருப்பியும் வந்து உங்களுடைய கரெக்டான டாக்குமெண்ட்டை அப்லோட் பண்ணலாம். அடுத்து வந்து இது முடிச்ச உடனே கண்டினியூ அப்படின்றது கிளிக் பண்ணிக்கோங்க. கண்டினியூ கொடுத்த உடனே உங்களோட அப்ளிகேஷன் எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு வந்து காட்டும். அது நீங்கள் உங்களுக்குலாம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எல்லா கேள்விக்கான பதிலும் நீங்கள் கரெக்டாக கொடுத்துருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பார்த்துக்கோங்க. எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா சேவ் அண்டு சப்மிட் அப்படின்ற ஆப்ஷன் ஒன்று இருக்கும் சரிங்களா. ப்ராசஸ் டு பேமெண்ட் ஆப்ஷன் இருக்கும், அதுக்கு முன்னால் டேர்ம்ஸ் அண்ட் டிக்ளரேஷன் ஆப்ஷன் இருக்கும் சரிங்களா. இதெல்லாம் கொஞ்சம் படித்து பார்த்து நீங்கள் டிக் அடிச்சுக்கோங்க. படித்து இது முடித்து இது எல்லாமே நீங்கள் டிக் பண்ண மட்டும்தான் உங்களுக்கு வந்து இந்த பேமெண்ட் வந்து ப்ராசஸ் ஆப்ஷன் ஓப்பன் ஆகும் ஓகேங்களா. இதை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு அடுத்து வந்து பேமெண்ட் ஆப்ஷன் போகிறோம் சரிங்களா. சப்மிட் அப்படின்னு கிளிக் பண்ணிக்கோங்க. கொடுத்தனே உங்களுக்கு வந்து பேமெண்ட் கேட்வே வந்து ஓப்பன் ஆகும். பேமெண்ட் கேட்வே பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து நெட் பேங்கிங் யூஸ் பண்ணிக்கலாம், ஏடிஎம் கார்டு, கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணிக்கலாம், அப்புறம் வாலெட் இருக்குது, வாலெட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் மோஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் யூஸ் பண்ணுறது வந்து ஏடிஎம் கார்டாக இருந்தால் பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா உங்களுக்கு வந்து ஏடிஎம் கார்டாக இருந்துச்சு அப்படின்னா இன்கேஸ் நீங்கள் பேமெண்ட் பண்ணுறப்ப ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளம் அப்படின்னா கஸ்டமர் கேருக்கு நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய ப்ராப்ளத்தை தெரியப்படுத்தலாம். நெட் பேங்கிங் யூஸ் பண்ணி நீங்கள் பேமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா பேமெண்ட் ரிலேட்டட் ப்ராப்ளம் ஆகிப்போச்சு அப்படின்னா நீங்கள் பிரான்ச்சுக்கு விசிட் பண்ணி தான் உங்களுடைய ப்ராப்ளத்தை எழுதி கொடுக்கணும். ஸோ மோஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் வந்து ஏடிஎம் கார்ட்ஸை யூஸ் பண்ண பாருங்கள். ஏடிஎம் கார்ட்ஸில் எல்லா விதமான கார்ட்ஸும் இருக்குது, விசா, மாஸ்டர், எஸ்பிஐ, மேஸ்ட்ரோ எல்லாமே இருக்குது ஓகேங்களா. அதனால் அது யூஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. பேமெண்ட் இப்போ வந்து ப்ராசஸ் ஆகிட்டுருக்கு. பேமெண்ட் முடிச்சோடனே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேமெண்ட் சக்ஸஸ்ஃபுல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெஃபரன்ஸ் நம்பர் வரும், அதை நீங்கள் ப்ரிண்ட் அவுட் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா அப்ளிகேஷன் கூடயே வந்து உங்களுக்கு வந்து பேமெண்ட் ரிசிப்ட்டும் வந்துடும் ஓகேங்களா. தேங்க்யூ ஃபார் யுவர் பேமெண்ட் ரிசிப்ட்டும் வந்துருச்சு. இப்போது டாஷ்போர்ட் போயிடுங்க. டாஷ்போர்ட் போயிட்டீங்கன்னா உங்களுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் இங்கே இருக்கும், அது PDF டவுன்லோட் ஆகும். அதுக்கப்புறம் நீங்கள் பேமெண்ட் பண்ணுறதுக்கான ரிசிப்ட் வந்து டவுன்லோட் ஆகும் சரிங்களா. அதை நீங்கள் ப்ரிண்ட் அவுட் எடுத்து வச்சு பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த நம்பரை வச்சு தான் நீங்கள் வந்து ஹால் டிக்கெட்டும் எடுக்கணும். அதே போல் இந்த அப்ளிகேஷன் தான் நீங்கள் எக்ஸாம் பாஸ் பண்ண பின்னாலும் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கும் நீங்கள் போக முடியும் ஓகேங்களா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோவில் ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருக்கும் பட்சத்தில் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம யூடியூப் சேனலுக்கும் தனியாக வந்து வாட்ஸ்அப் அண்ட் டெலகிராம் குரூப் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு எந்த குரூப்பில் ஜாயின் பண்ண வில்லிங் இருக்கோ அந்த குரூப்போட லிங்க்கை வந்து கிளிக் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏற்பட்ட டவுட்ஸை நீங்கள் வாட்ஸ்அப் அண்ட் டெலகிராம்லையும் கேட்கலாம் ஓகேங்களா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு லைக் கொடுங்க. இந்த வீடியோவை அதிகமாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.